ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தனா சமையல். நான் உங்கள் தனா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி வீடியோ தான் பார்க்க போகிறோம். எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே கோல்டு, காஃப், தலைபாரமாக இருக்கும், மூக்கடைப்பு இருக்கும், சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளமும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைம்லலாம் நம்ம டேப்லெட் எடுத்துப்போம், இல்லைன்னா டாக்டர் கிட்டே போவோம், இல்லைன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் நம்ம வீட்டில் பண்ணுவோம். அந்த கஷாயம்லாம் வச்சு குடிக்கிறது அந்த மாதிரி பண்ணுவோம். சில பேர் ஆவி பிடிப்பாங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கடையில் ஒரு டியூப் டேப்லெட் கிடைக்கும், அதை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு ஆவி பிடிப்பாங்க. ஒரு 3 வாட்டி பிடிச்சானா அதுலேயும் அவங்களுக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவும் ஆவி பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தலைபாரம், மூக்கடைப்பெல்லாம் நல்ல ஒரு ரிலீஃப் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது 2 கை நிறைய நான் வேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி நிறைய வேப்பிலை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வேப்பிலை மரம் இருந்தால் இதை விட நிறைய கூட எடுத்துக்கலாம். ஒரு வேளை உங்கள் வீட்டில் வேப்பிலை மரம் இல்லை, வேறு எங்கேயோ போய் தான் பறிச்சுட்டு வரணும்னா இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த வேப்பிலை எல்லாம் காம்புலேருந்து நம்ம உருவி ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா வேப்பிலையும் உருவி சேர்த்துட்டேன். இந்த மாதிரி நல்லா இலையை மட்டும் நல்லா உருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் நான் ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் நம்ம உரித்து வச்சுருக்க வேப்பிலையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா வேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வேப்பிலை எல்லாமே தண்ணிக்குள்ளே நம்ம அழுத்தி விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா ஒரு கை நிறையா கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கல்லுப்பு இல்லைன்னா தூளுப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கல்லுப்பும் மஞ்சத்தூளும் நல்லா இந்த வேப்பிலையோடு சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து இந்த வேப்பிலை நல்லா ஓரளவுக்கு கலர் மாறி வரும். அந்த அளவுக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா சலன்னு கொதிக்கணும். கொதித்து இந்த பச்சையாக இருக்கிற இலை லைட்டாக கலர் மாறி வரும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வேப்பிலையில் இருக்கிற எசன்ஸு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட நான் இந்த டேப்லெட் தாங்க சேர்க்க போகிறேன். ஆவி பிடிக்கிறதுக்குன்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்பில். இப்போ இந்த டேப்லெட்லேருந்து தான் நான் 2 டேப்லெட் எடுத்து இப்போ இந்த தண்ணியில் சேர்க்க போகிறேன். கலர் மாறினதுக்கப்புறமா அதுக்கு தான் உங்களுக்கு இந்த டேப்லெட்டை காமிக்கிறேன். இப்போ இதுலேருந்து நம்ம 2 டேப்லெட் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. வேப்பிலையோட நிறமும் ஓரளவுக்கு நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம டேப்லெட் சேர்த்துக்கலாம். நான் 2 டேப்லெட் சேர்க்க போகிறேங்க. ஏன்னா 2 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறதுனால 2 டேப்லெட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி இந்த தண்ணியில் அப்படியே சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இந்த வேப்பிலை போட்டு கொதிக்கும் போதே உங்கள் கிச்சனே நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதித்து உங்களுக்கு பாருங்கள், நல்லா அப்படியே ஆவி பறக்க வரணும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நீங்கள் எந்த இடத்துல ஆவி பிடிக்க போகிறீங்களோ அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு, எடுத்துகிட்டு போகும்போது ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் அது ஆவி போகாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இந்த தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பெட்ஷீட் போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. சூப்பரான ஹோம் ரெமெடி இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், பாய்.